மருத்துவ குணங்களை காணலாம். சுக்குடன் சிறிது பால் சேர்த்து மையாக அரைத்து நன்கு சூடாக்கி இளஞ்சூடான பதத்திற்கு ஆறியதும் வலியுள்ள கை கால் மூட்டுகளில் ஊசி வர மூட்டு வலி முற்றிலும் குணமாகும். சுக்கை தூள் செய்து எலுமிச்சை சாருடன் கலந்து குடித்தால் பித்தம் விலகும். சுக்கு, மிளகு, தனியா, துப்பிலி, சித்தரத்தை இவை ஐந்தையும் இட்டு கஷாயம் செய்து பருகிவர கடும் சளி 3 நாட்களில் குணமாகும். சிறிது சுக்குடன் ஒரு வெற்றிலையை மென்று தின்றால் வாயத்தொல்லை நீங்கும். சுக்கு வேப்பம்பட்டை போட்டு கஷாயம் செய்து குடித்து வர ஆரம்ப நிலை வாதம் குணமாகும். சுக்குடன் சிறிது நீர் தெளித்து விழுதாக அரைத்து நெற்றியில் தடவினால் தலைவலி வந்த வழியே போய்விடும். சுக்கு, கருப்பட்டி, மிளகு சேர்த்து சுக்கு நீர் காய்ச்சி குடித்து வர உடல் அசதி, சோர்வு நீங்கி சுறுசுறுப்பு ஏற்படும். சுக்குடன் தனியா வைத்து சிறிது நீர் தெளித்து மையாக அரைத்து உண்டால் அதிக மது அருந்திய போதை தீர்ந்து இயல்பு நிலை ஏற்படும். சுக்கோடு சிறிது வெந்தயம் சேர்த்து பொடியாக்கி தேனில் கலந்து சாப்பிட்டால் அலர்ஜி தொல்லை அகலும். சுக்கு, மிளகு, சீரகம், பூண்டு சேர்த்து கஷாயம் செய்து காலை மாலை குடித்து வர மாந்தம் குணமாகும். சுக்குடன் சிறிது துளசி இலையை மென்று தின்றால் தொடர் வாந்தி குமட்டல் நிற்கும். சுக்குடன் மிளகு, சுண்ணாம்பு சேர்த்து மையாக அரைத்து பூசி வர தொண்டை கட்டு மாறும். குரல் இயல்பு நிலைக்கு நிலை பெறும். சிறிது சுக்குடன் சின்ன வெங்காயத்தை வைத்து அரைத்து சாப்பிட்டால் மலக்குடலில் உள்ள தீமை தரும் கிருமிகள் அழியும். சுக்குடன் கொத்தமல்லி இட்டு கஷாயம் செய்து பருகினால் மூலநோய் தீரும். சுக்கு, 5 மிளகு, 1 வெற்றிலை சேர்த்து மென்று தின்று 1 டம்ளர் நீர் குடித்தால் தேள் பூரான் கடி விஷம் முறையும். சுக்கு, அதிமதுரம் 2 தூள் செய்து தேனில் கலந்து சாப்பிட்டு வர குற்றிருமல் குணமாகும். தயிர் சாதத்துடன் சிறிது சுக்கு பொடி இட்டு சாப்பிட்டால் வயிற்று புண் ஆறும். சுக்கு, மிளகு, பூண்டு, வேப்பிலை இவைகளை சேர்த்து கஷாயம் செய்து தினமும் 3 வேளை வீதம் 2 நாட்கள் குடித்து வர விஷக்காய்ச்சல் குறையும். சுக்கு, மிளகு, சீரகம் இட்டு எண்ணெய் காய்ச்சி தலைக்கு தேய்த்து குளித்து வர நீர்க்கோர்வை நீங்கும், ஈர்ப்பேன் ஒழியும். சுக்குத்தூளுடன் உப்பு சேர்த்து பல் துளக்கி வர பல்வலி தீரும், ஈறுகள் வளம் பெறும், வாய் துர்நாற்றமும் விலகும்.